உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, ஏற்கனவே பஜாஜ் பல்சருடைய இன்ஜினை பத்தி பேசியிருந்தேன். சோ அந்த இன்ஜின்ல என்ன மாதிரியான இஷ்யூஸ் எல்லாம் வரும், சோ அதுல என்ன மாதிரியான அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாம் இருக்கு, சோ நம்ம வாங்க தகுந்ததா அப்படின்ற ஒரு வீடியோ போட்டிருந்தா நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்திருந்தீங்க. அது ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாரு. சோ அவருக்காக தான் அந்த வீடியோ நம்ம மேக் பண்ணோம். சோ அதை தொடர்ந்து இப்ப நிறைய பேர் என்கிட்ட கேட்கறது, டிவிஎஸ் உடைய அப்பாச்சி இன்ஜினை பத்தி பேசுங்க, சோ அதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அதை எக்ஸ்போஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. சோ இன்னைக்கு இருக்க வீடியோ நம்ம அந்த டாபிக் தான் எடுத்திருக்கோம். சோ அதுல இருக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன, சோ எதுக்காக அந்த இன்ஜினை நம்ம வாங்கலாம், சோ அதுல என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கறத பார்க்க போறோம். சோ அதை தொடர்ந்து கூடவே அதுல இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜஸ் எல்லாம் என்ன, சோ அதுல என்ன மாதிரியான புது விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கறத பத்தி பார்க்க போறோம். சோ ஒரு நல்ல விஷயமும் இருக்கு, சோ அதே டைம்ல ஒரு கெட்ட விஷயமும் இருக்கு. சோ ரெண்டுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் ஒரு சூப்பரான பைக்கை நம்மளால வாங்க முடியும். சோ அதனாலதான் இன்ஜின் கான்செப்டா எடுத்து நம்ம கண்டினியூவா ஒரு சில வீடியோஸ் மேக் பண்றோம். சோ பேஸ்ட் ஆன் உங்களுடைய கமெண்ட்ஸ்ல என்ன கேக்குறீங்களோ சோ அதை தான் நான் இங்க வீடியோவா போட்டுட்டு இருக்கேன். சோ கண்டிப்பா இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அந்த பைக் வச்சிருக்கவங்களுக்கும் புதுசா வாங்குறவங்களுக்கும், மேபி யாராவது இந்த பைக் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கறதையும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா லாஸ்டா போட்ட பல்சர் வீடியோ நிறைய பேர் பல்சர் யூஸ் பண்ணாங்க. சோ அவங்களுக்கான பர்சனல் கமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே கமெண்ட் பண்ணாங்க. என் பைக்ல இந்த ப்ராப்ளம் இருக்கு, நீங்க சொன்னது கரெக்ட், இல்ல இந்த புதுமையான ஒரு ப்ராப்ளம் நான் ஃபேஸ் பண்றேன், நீங்க சொன்னதை விட ஒரு அதிகமான ஒரு சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க ஷேர் பண்ணாங்க. சோ எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. சோ அதை தாண்டி அதுக்கு கீழே நிறைய கமெண்ட்ஸ்ல இருக்கக்கூடிய நபர்கள்லாம் கூட புதுசா வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க இல்லையா, அவங்களும் கீழே கமெண்ட் பண்ணாங்க. சோ அவங்களுடைய டவுட்ஸ் ரெண்டு பேருமே கிளாரிஃபை பண்ணிக்கிட்டாங்க. சோ ஒரு நல்ல ஒரு வலுவான கம்யூனிட்டி உருவாகிறத என்னால அங்க பார்க்க முடிஞ்சது. சோ அதே மாதிரி இன்னைக்கு இருக்க வீடியோவும் அந்த அளவுக்கு ஒரு நல்ல பர்ஃபெக்டான ஒரு ரெஸ்பான்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆட்டோபோவி தமிழ். என்னுடைய பெயர் விஜய். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். TVS Apache RTR 164V இன்ஜினை பத்தி பார்த்துட்டு வரோம். இந்த இன்ஜின் எதுக்காக சூப்பர் இன்ஜின் அப்படின்னு சொல்றோம், அது மட்டும் இல்லாம இதை ஏன் ரேசிங் இன்ஜின் அப்படின்னு சொல்றாங்கன்றதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த பர்டிகுலரான இன்ஜினை பொறுத்த வரைக்கும் RTR சீரீஸ்ல 4V மாடலுடைய ஒரு சிக்னிபிகேஷனான ஒரு இன்ஜின் அப்படின்னு சொல்லலாம். 4 வால்வ் இன்ஜின் பிளாட்ஃபார்ம்ல வரக்கூடிய ஒரு இன்ஜினா இருக்கிறது மட்டும் இல்லாம 159.7 cc சிங்கிள் சிலிண்டர் இன்ஜினா வருது. 2 அடிஷனல் வால்வ்ஸ் கொடுத்திருக்காங்க, பவரை பூஸ்ட் பண்ணி கொடுக்கிறதுக்காக. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா 16.6 பிரேக்கர்ஸ் ஹார் அப்படின்ற ஒரு பவர் ரேஞ்சில் இருந்தது. ரீசன்ட் டைம்ஸ்ல ஃபியூல் இன்ஜெக்டட் கொண்டு வந்தாங்க. சோ அப்போ கார்பரேட் ஃபீட் மோட்டார் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்சஸ் கொடுக்கும் பொழுது 16.3 பிரேக்கர்ஸ் பவர் உங்களுக்கு 8000 RPMல கிடைச்சது. டார்க்கை கம்பேர் பண்ணும்போது 14.8 நியூட்டன் மீட்டர் டார்க் இந்த பைக்ல கொடுக்குறாங்க. சோ இது ஒரு பவர்ஃபுல்லான செக்மெண்ட் அப்படிங்கிறதுக்கு இதுவே சில ரீசன்களா இருக்கும். அது மட்டும் இல்லாம இது ரொம்பவே ஃபாஸ்டா பிக்கப் தரக்கூடிய ஒரு நல்ல இன்ஜின் இதுல கொடுத்திருப்பாங்க. நிறைய வெஹிக்கிள் கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது இந்த 160 ரேஞ்ச் 200 cc ரேஞ்சிலலாம் டிவிஎஸ் மட்டும் கொஞ்சம் டிஃபரன்ஷியேட்டா காமிச்சிருக்காங்க. சோ அதுக்கு காரணங்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய அந்த இன்ஜின் பெர்ஃபார்மன்ஸ். சோ அந்த இன்ஜின்ல ஸ்பெஷலைஸ்டா அந்த வால்வ்ஸ்ல எல்லாம் கூட பாத்தீங்கன்னா ஒரு சில இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிருக்காங்க. நம்ம ஸ்லோவாகவும் ஸ்மூத்தாகவும் ஓட்டுறதுக்கு இந்த வண்டி மாதிரி எந்த வண்டியும் வராது. சிலதெல்லாம் பிக்கப் பயங்கரமா கொடுக்கும், பட் ஒரு குறிப்பிட்ட ஸ்பீடுக்கு அப்புறம் ஸ்லோ பண்றது அப்படிங்கிறது ரொம்பவே குறைவான டைம் எடுக்கிறத விட அதிகமான நேரத்தை எடுக்கும். பட் இது கரெக்டான சர்டன் டைம் எடுத்துக்கும். ஃபுல்லா ஒரு த்ரோட்டல் வால்வ் கொடுத்திருக்காங்க. சோ இந்த பைக் செக்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்னுடைய சைட்ல ரொம்பவே ஒரு ஓத்தான பைக் அப்படின்னு சொல்லுவேன். இந்த இன்ஜின்ல வேற சில சேஞ்சஸும் டிவிஎஸ் செஞ்சிருக்காங்க. குட்டியான ஒரு மோட்டார் ஒரு ஸ்டேபிளுக்காக வச்சிருக்காங்க. மோட்டாரோடைய பெனிஃபிட்ஸ் பாத்தீங்க அப்படின்னா, OC3 ஆயில் கூலிங் டெக்னாலஜி அப்படின்ற அந்த குட்டி மோட்டார் மட்டும் ரன் ஆகும். இதுல ஆயில் அண்ட் லிக்விட் கூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில இன்ஜின்ஸும் பாத்தீங்கன்னா அவங்க மேக் பண்ணிட்டே தான் இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய இன்ஜின் பாத்தீங்கன்னா சிலிண்டர்ஸ் பொறுத்த வரைக்கும் நானோ கோட்டிங் கொடுத்திருக்காங்க. இது அதிகப்படியான லைஃப் கொடுக்கிறது மட்டும் இல்லாம இன்ஜின் அதிகமா சூடானா கூட அதை கரெக்டான முறையில கண்ட்ரோல் பண்றதுக்கு இந்த நானோ கோட்டிங் ஓரளவுக்கு ரொம்ப பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கு. லாங் டைமுக்கு இந்த இன்ஜின் வருவதற்கான ரீசன்களும் அதோடைய குவாலிட்டி ஆஃப் மேக்கிங் அப்படின்னு சொல்லலாம். இதுல 2 பீசஸ் ஆஃப் டெக்னாலஜி பத்தி நம்ம பேசிதான் ஆகணும். ஒன்னு பாத்தீங்கன்னா 165 cc இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்போர்ட் பைக்கா இதை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம்.
இன்னொன்று வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பைக்ல தரமான ஒரு இன்ஜின் இருக்கிறதுக்கான ரீசன்கள்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா ரீசன்ட் டைம்ஸ்ல இவங்களுடைய மோட்டார் சைக்கிள் ரேசிங் வந்து மிகப்பெரிய அளவுல சாம்பியன்ஷிப் எடுத்திருக்கு. இந்தியன் நேஷனல் மோட்டார் சைக்கிள் ரேசிங் சாம்பியன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். சோ இந்த காலகட்டத்தில் இந்த பைக் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணதுனால தான் இந்த இன்ஜின் இன்னுமே பெஸ்டான இன்ஜின் அப்படின்னு சொல்றாங்க. டிவிஎஸ் அப்பாச்சில காமனா ஒரு விஷயம் எலக்ட்ரானிக் பேஸ் பண்ணி இருக்கு. என்ஹான்ஸ்டான ஒரு பவர் டெலிவரியும் ஃபியூல் எக்கானமியை கொடுக்கறதுக்காகவும் இவங்க யூஸ் பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிளைட் த்ரூ டெக்னாலஜி அப்படின்ற ஒரு ஃபீச்சர். லோவான ஸ்பீட்ல கூட அர்பனான ஒரு ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கண்டிப்பா கிடைக்கும். எக்ஸ்ட்ரீமான ஒரு ஸ்மூத்தும் கண்ட்ரோலபிளா நம்ம ரைட் பண்ணிக்க முடியும் நம்மளுடைய பைக்கை. அது மட்டும் இல்லாம எமிஷன் கண்ட்ரோல்ல மிகப்பெரிய அளவுல இது ஒர்க் ஆகுது. இந்த டெக்னாலஜி வந்து ஒரு சின்ன சிப்பு மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து லேட்டஸ்ட் மாடல்ல மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பெர்ஃபார்மன்ஸை ஆப்டிமைஸ் பண்ணி கொடுக்கிறதுக்கு இது மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு ரைடர்ஸ்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் நான் முன்கூட்டியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி இதுல பெர்ஃபெக்டான ஆர்பிஎம்மும் பெர்ஃபெக்டான முறையில பவர் அண்ட் பெர்ஃபார்மன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸ்லீக்கான ஒரு கியர் பொசிஷன் வந்து கொடுத்திருக்காங்க. கரெக்டா எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்மளுக்கு ஒர்க் ஆகும். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் இந்த கிளைட் த்ரூ டெக்னாலஜி யூஸ் பண்ணி இவங்க என்ன விஷயம் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் கியர்ல நீங்க 7 km/h அப்படின்ற ஒரு ஸ்பீட் ரேஞ்சில போகலாம். செகண்ட் கியரை பொறுத்த வரைக்கும் 12 km/h அப்படின்ற ஒரு ரேஞ்சில போகலாம். தேர்ட் கியரை பொறுத்த வரைக்கும் 17 km/h அப்படின்ற ஒரு வேகத்துல நம்மளால போக முடியும். இதுல சிங்கிள் சேனல் ஏபிஎஸ் இந்த மாதிரியான குறிப்பிட்ட சில விஷயங்களை பத்தியும் கொடுத்திருக்காங்க. இதுல மிக முக்கியமான விஷயம் இவங்களோட பைக் வந்து ஸ்டேபிளா இருக்கிறதுக்கு காரணம் இவங்க யூஸ் பண்ணிருக்கிறது வந்து ரேசிங் ஆர்ஜின் ஸ்பிளிட் கிராடல் சேசஸ் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. சோ 25% வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா மத்த பைக்கை கம்பேர் பண்ணும்போது ஸ்டெபிலிட்டியில மிகப்பெரிய அளவுல ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஒர்க் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். எக்ஸலண்டான ஒரு டைனமிக்ஸ் வந்து கண்டிப்பா இந்த பைக்ல இருக்கும். ரேஸ் போகக்கூடியவங்களுக்கு ஏத்த மாதிரி ஒரு சூப்பரான சஸ்பென்ஷன் அமைப்பு இதுல இருக்கு. ஷோவா சஸ்பென்ஷன் அப்படின்ற ஒரு அமைப்பு. இதை யூஸ் பண்ணி கண்டிப்பா பைக்ல வேற லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்மளால அனுபவிக்க முடியும். எக்ஸாஸ்ட் சிஸ்டம் பொறுத்த வரைக்கும் உள்ள வேஸ்டேஜ் ஆகிற ஃபியூல்ஸ் எல்லாத்தையும் அவுட்டர்ல அனுப்புறதுக்கு பேரல் டைப் எக்ஸாஸ்ட் யூஸ் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து மிகப்பெரிய அளவுல நம்மளுடைய காதுகளுக்கு எஃபெக்டிவான ஒரு சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த பைக்கை பத்தி நம்ம பாசிட்டிவ் நிறைய பேசியிருக்கோம் இல்லையா? சோ இதுக்கும் சில நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பா இருக்கும். சோ அது என்ன அப்படிங்கறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். இந்த பைக்கை பொறுத்த வரைக்கும் மைலேஜ் அப்படிங்கிறது நீங்க எவ்வளவு கிளைம் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 40ல இருந்து ஒரு 48 வரைக்கும் நம்ம தாராளமா கிளைம் பண்ண முடியும். இது டிபெண்ட்ஸ் அப்பான் ஒவ்வொரு ஏரியாவை பொறுத்து மாறும். இதுல மிக முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து கான்ஸ் பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இந்த இன்ஜின் வந்து பெர்ஃபெக்ட்டா ஒர்க் ஆகும். பட் டெக்னிக்கலா இவங்களுடைய டயர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ட்டான ஒரு கிரிப்னஸ் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரியர் டயர் வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்டு ஒரு சில ஸ்பீட்ல போனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு அட்ரஸபிளா இல்ல, நம்மளுக்கு வந்து ஒரு பெர்ஃபெக்ட்டான ஒரு கிரிப்னஸ் கொடுக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்து காமனாவே பேசப்பட்டு இருக்கு. மேபி நீங்க யாராவது இந்த ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணலாம். இது மட்டும் இல்லாம இவங்களுடைய வெஹிக்கலை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளவு கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் தாராளமா டிராவல் பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா மத்த பைக்ல தொடர்ந்து ஒரு 150 கிலோமீட்டர் நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படின்னா இதுல 200 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமா நம்ம லாங் டிராவல் பண்ணலாம். பைக்ல எந்த விதமான ஒரு பிரச்சனையும் நமக்கு அவ்வளவு சீக்கிரத்துல வரதுக்கான சான்சஸ் ரொம்பவே கம்மி அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். இது மட்டும் இல்லாம நம்ம ரைட் பண்ணும் பொழுது நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வருமா அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க BS6 கொண்ட இன்ஜினை யூஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ரொம்பவே பெர்ஃபெக்ஷன் நல்லா இருக்கும். சோ ரொம்ப லாங் ரைட் பண்ண முடியும். பெர்ஃபெக்ட் வைப்ரேஷனும் அதே மாதிரி எந்த விதமான ஒரு லாக்ஸும் இல்லாம தெளிவா நீங்க வண்டியை ஓட்டிட்டு போக முடியும். இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் ஸ்பீட் அப்படின்னு போகும்பொழுது ஓரளவுக்கு நல்லாவே ஒரு பெர்ஃபெக்டான ஒரு ஸ்பீட் இருக்கும். அது மட்டும் இல்லாம ஹைவேஸ்ல பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன மைலேஜை தாண்டி நீங்க 50 கிலோமீட்டர் வரைக்கும் தாராளமா எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா இதோட இன்ஜின் வந்து பாத்தீங்கன்னா பெர்ஃபெக்ட்டா கண்டினியூ ரைட்ல ஒர்க் ஆக போகுது. வைப்ரேஷன் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இதுல கிடையாது அப்படிங்கறத நம்ம சொல்லணும். சோ இந்த இன்ஜினை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய அளவுல ஷார்ட் பர்சனுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கிற மாதிரியான ஒரு பைக்கா தான் இந்த RTR 160 மாடல் வந்து இருக்கு. 5.3 feet ஹைட் இருக்கிறவங்க கூட தாராளமா இந்த பைக்கை வந்து சூஸ் பண்ணலாம். சோ அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல யூஸ்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு தரமான பைக்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாம ஸ்பீடை பொறுத்த வரைக்கும் 118 km/h வரைக்கும் நம்மளால ஹை ஸ்பீட் போக முடியும். 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் கொடுத்திருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் என்ன பர்சனலா கேட்டீங்க அப்படின்னா நான் செக் பண்ண ரிவ்யூஸ், நான் பார்த்த நிறைய விஷயங்கள் பழைய செக்மெண்ட்ல இருந்து புது செக்மெண்ட் வரைக்கும் இந்த பைக்ல நிறைய விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ரொம்பவே குறைவு. இதுல எங்க பிரச்சனைகள் அதிகமா வருது அப்படின்னு பார்த்தோம்னா செயின் ஸ்ப்ராக்கெட்ல சில பிரச்சனைகள் வரலாம். அதே மாதிரி டயர்ஸ் வந்து கிரிப்னஸ் கொஞ்சம் குறையுது. ஆக்சலரேஷன் வந்து
வந்து நல்லாவே இருக்கு. ஸோ அதுலலாம் எந்த குறையும் கிடையாது. நம்ம கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது ஒரு சில டைம்ல வந்து லேக் ஆகுது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்றாங்க சில பேர். ஓவராலா என்ன பொறுத்த வரைக்கும் இந்த பைக்ல வேற எந்த விதமான ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஸோ நீங்க யாராவது ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது ஒரு ப்ராப்ளம் ஃபேஸ் பண்றீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல லீவ் பண்ணுங்க. ஸோ ஃபர்தரா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படிங்கறத மற்ற நண்பர்களும் சேர்ந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நம்ம ஃபர்தரா டிஸ்கஸ் பண்ணலாம். கண்டிப்பா இன்னைக்கு பார்த்த இந்த சூப்பரான வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஒரு அப்பாச்சியோட இன்ஜின்ல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு, ஸோ அதை வாங்க தகுந்ததா வாங்க கூடாதவையா அப்படின்ற தகவல்லாம் கிடைச்சிருக்கும். ஸோ இதை வச்சு நீங்க ஒரு கன்க்ளூஷன் வந்து ஒரு நல்ல பைக் வந்து வாங்குறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா பைக்குடைய தோற்ற அமைப்பை மட்டுமே வச்சு நம்ம ஒரு பைக்கை வந்து எடை போட முடியாது. ஸோ இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் அது ஒரு காலம். ஸோ அப்பெல்லாம் வந்து லுக்கு நல்லா இருந்தா வாங்கினா போதும். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பைக்ல இந்த ஸ்பெசிபிகேஷன்ஸ் எல்லாம் இருக்கா, இந்த அளவுக்கு இன்ஜின் பெர்ஃபார்ம் பண்ணுமா, இங்கெல்லாம் வந்து நிக்காம ஒழுங்கா போகுமா அப்படின்ற மாதிரியான ஒரு அனலைசிஸ்க்கு நம்ம வந்துட்டோம். ஸோ அதெல்லாம் காரணம் நம்ம மாதிரி யூடியூப் சேனல்ஸ் தான். ஸோ எல்லாருமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஷேர் பண்ணும்பொழுது ஸோ ஈஸியா என்ன ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறத நம்மளால கம்யூனிகேட் பண்ண முடியும். ஒரு ஷோரூம் காரங்க வந்து எக்ஸாக்டா பாசிட்டிவ் மட்டும் தான் சொல்லுவாங்க. நம்ம வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஸோ உங்களுக்கு புரியும்படியான ஒரு விஷயமா நம்ம கொடுக்கறதுனால ஸோ கண்டிப்பா அதெல்லாம் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய சப்போர்ட்டை கண்டினியூவா கொடுங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுடைய கருத்துக்களும் உங்களுடைய பைக் எக்ஸ்பீரியன்ஸையும் லீவ் பண்ணுங்க. கண்டிப்பா நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான வீடியோட வருகிறேன். அதுக்கு முன்னாடி ஆர்ட் ஆஃப் தமிழ் சேனல் இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி போடுற வீடியோ எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. புது புது விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. மீண்டும் நல்ல ஒரு சூப்பரான வீடியோட வருகிறேன். நன்றி, வணக்கம்.